இந்தியாவில் கட்டிடத்துறையில் ஒரு புரட்சி ஏற்படுறதுக்கு லாரி பேக்கர் ஒரு முக்கியமான காரணம். அவர் வாழ்ந்தது என்னவோ கேரளாவில் தான், ஆனால் அவருடைய தாக்கம் வட மாநிலத்திலையும் வந்து அதிகமாக இருக்குது. நான் பூனே பக்கத்தில் இருக்கிற கம்ஷெட் வந்திருக்கேன். இங்கே இயற்கையோட இணைஞ்ச ஒரு அழகான வீட்டை பார்க்க போகிறோம். இந்த வீட்டுக்கும் லாரி பேக்கருக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீட்டு கட்ட போகிற அந்த இடம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து ஒரு ஆறு ஓடுது. இது வந்து ஒரு ஆற்று படுக்கை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த இடம் நேச்சுரலாகவே அப்படி ஸ்லோப்பாக தான் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா இப்போ மழை பெஞ்சா கூட தண்ணியெல்லாம் வந்து அப்படி வந்து ஆறுக்கு போய் சேர மாதிரி தான் வந்து இந்த இடம் நேச்சுரலாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல அவங்க வந்து அந்த லெவலிங் அப்படிங்கிறது ரொம்ப பண்ணல, ஒரு மினிமம் லெவலிங் தான் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா லோட் பேரிங் ஃபவுண்டேஷன் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் 2 அடி தான். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்கிற இடம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மேடானது அதை விட. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க ஃபவுண்டேஷன் மட்டும்தான் வந்து போட்டிருக்காங்க. அதே இது கொஞ்சம் லோவர் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பிளிந்து வந்து போட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, பிளிந்து பீம் வந்து இங்கே போடலை, பிளிந்து போட்டிருக்காங்க. பிளிந்து பீம் அப்படின்னா அது வீட்டை சுற்றி ஒரு பேண்ட் மாதிரி வந்து போகணும். ஆனால் அந்த லோவரான இடத்த லெவல் பண்ணுறதுக்கு மட்டும் வந்து பிளிந்த் பண்ணியிருக்காங்க. அந்த பிளிந்த் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கல்லில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக நமக்கு வந்து லோட் பேரிங் ஃபவுண்டேஷன் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து சிமெண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே கல்லும் கூடவே வந்து மண் கலவையும் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கூடவே கொஞ்சோண்டு வந்து சுண்ணாம்பு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சுண்ணாம்பு அப்படிங்கிறது வந்து இங்கே நல்ல குவாலிட்டியானது கிடைக்குது. ஸோ அதனால தான் வந்து இங்கே பெரும்பாலான வீடுகளில் வந்து சுண்ணாம்பு வந்து அதிகம் யூஸ் பண்ணுறாங்க. இதை பாருங்க, இது வந்து ஈவ்ஸ் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்கு. இது வந்து பழைய பாரம்பரியமான கட்டிடங்களை வந்து நம்ம நிறைய பார்க்க முடியும். இது மழையில நனைஞ்சது அப்படின்னா வந்து சீக்கிரமா சேதமாயிரும். ஸோ அது வந்து அந்த சேதத்துல இருந்து தற்காத்து கொள்றதுக்காக தான் வந்து இந்த ஈவ்ஸ் போர்டு வந்து பயன்படுது. அதாவது இந்த ஈவ்ஸ் போர்டு இருக்கிறனால மழை தண்ணி பட்டுச்சுன்னா இதிலே பட்டு வந்து வடிஞ்சிரும். அந்த உள்ள இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சருக்கு வந்து போகாது. ஸோ அதுக்காக பயன்படுது. இந்த வீட்டில் அவங்க ரீயூஸ் தான் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ரீயூஸ்டு பொருட்கள் இந்த வீட்டில் நிறைய இருக்கு. அது எல்லாமே வந்து அவர் ஏற்கனவே வந்து அவங்க வந்து நிறைய வந்து வாங்கி வச்சிருந்திருக்காங்க அந்த வீடு கட்ட பயன்படுத்தணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ ஒரு வீடு கட்டும்போது அந்த ஆர்கிடெக்ட் தாண்டி நமக்கும் வந்து இந்த மாதிரி நிறைய தேடல் இருக்கணும். அப்பதான் வந்து நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீட்டில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்கு. வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அட்டாச்டு கார் போர்ச். உங்களுக்கு கார் போர்ச் வந்து நிறைய பேர் வந்து தனியாக வைப்பாங்க. அப்படி தனியாக வைக்கும்போது அதில் சில பிரச்சனைகள் உண்டு. என்னன்னா மழை ஏதாவது பெஞ்சுது அப்படின்னா வந்து நீங்கள் என்னதான் காரில் வந்திருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே வர வரைக்கும் வந்து நமக்கு மழையில் நனைஞ்சிட்டு வரணும். பட் இந்த மாதிரி அட்டாச்சாக இருக்கும்போது நமக்கு அந்த பிரச்சனை இல்லை, டைரெக்டாக வீட்டுக்குள்ளே போயிடலாம். இந்த கார் போர்ச் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரிங் இந்த டெக்ஸ்சர் பார்க்கறதுக்கு வந்து ஸ்லேட் டைல் மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் இது வந்து தந்தூர் டைல். இந்த தந்தூர் டைல் அப்படிங்கிறது வந்து அந்த சுண்ணாம்பு பாறைகளுடைய ஒரு வகை தான். இந்த தந்தூர் டைல்ல நேச்சுரலாவே வந்து சுண்ணாம்பு கலந்துருக்கு. ஸோ அதனால இதோட ஆன்டி பாக்டீரியல் எலிமெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது நேச்சுரலாவே அதுல வந்து ஆன்டி பாக்டீரியல் எலிமெண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹெல்த்துக்குமே நல்லது. இந்த தந்தூர் டைல் பாத்தீங்கன்னா 2 விதமா கிடைக்குது. ஒன்னு வந்து பாலிஸ்ட். இந்த பாலிஸ்ட் தந்தூர் டைல வந்து நமக்கு வீட்டுக்கு உள்ள ஃப்ளோரிங் யூஸ் பண்ணலாம். இந்த அன்பாலிஸ்ட பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வெளியே போட்டுக்கலாம். நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும்னா தரடே அடிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. இந்த கார் போர்ச்ல இன்னொரு சூப்பர் விஷயம் வந்து இந்த ஆர்ச் தான். இந்த ஆர்ச் அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து கம்பி தேவைப்படும். அட்லீஸ்ட் அந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வந்து மூங்கிலாவது வந்து பயன்படுத்துவாங்க. ஆனா வந்து எதுவுமே இல்லாம அந்த ஆர்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் பக்கா பினிஷிங்கோட பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதை பார்த்த உடனே இது எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருந்தேன். கேட்டேன், அந்த டெக்னிக் கேட்டோடனே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. முதல்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா லூஸ் வால் அப்படின்னு வந்து பண்ணியிருக்காங்க. லூஸ் வால் அப்படின்னா வந்து உங்களுக்கு செங்கலை வச்சு மண்ணை வச்சு அவங்க வந்து பைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த லூஸ் வால் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் கிடையாது, சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு தான். இது ஃபுல்லாவே வந்து வால் கட்டிட்டாங்க. வால் கட்டினதுக்கு அப்புறம் அதாவது இந்த இது வரைக்கும் வால் கட்டிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சுவர், அதுக்கு மேலதான் வந்து இந்த மாதிரி வந்து ஒன்னொன்னா ஆர்ச் மாதிரி வந்து அடுக்கிருக்காங்க. இந்த ஆர்ச் மாதிரி அடுக்கிறதுல இந்த போர்ஷன் கரெக்டா அந்த ஆர்ச்சோட அந்த சென்டர் போர்ஷன் வந்து ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அந்த செங்கலை அவங்க கரெக்டா வெட்டி எடுத்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் வந்து உள்ள வைக்கணும். ஆனா வச்சு முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா எல்லாருமே அலர்ட் ஆகி உடனே அந்த லூஸ் வால் அப்படிங்கிறத வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அந்த லூஸ் வால் அப்படிங்கிறது வந்து உடைக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப ஈஸியா எடுத்தோன்னு வர மாதிரி தான் இருக்கும். அது எடுத்தோன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த மேல இருக்கிற இந்த போர்ஷன் அப்படிங்கிறது அப்படியே ஒரு 1/2 இன்ச் கீழே வரும்.
அப்படி கீழே வரும்போது அது பைண்டிங் பார்த்தீங்கன்னா வந்து மண் கலவை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மண் கலவை வந்து அது இறுக்கமாக பிடிச்சி வச்சு இந்த ஆர்ச் வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ இந்த டெக்னிக் வந்து இந்த ஆர்ச் தான் அவங்க முதல்ல வந்து பண்ணியிருக்காங்க. இது பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு நாள் ஆயிருக்கு. இதுல பிராக்டிஸ் ஆன அப்புறம் அடுத்த நாள் வந்து இந்த 2 ஆர்ச்சை ஒரே நாள்ல பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஆர்ச் அப்படிங்கிறது வந்து இந்த வீட்டில் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதை வித்தியாசமான மெத்தட்லயும் வந்து பண்ணியிருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பாருங்க, வரலி ஆர்ட், ஒரு ட்ரைபல் ஆர்ட். இது நிறைய வந்து மாட்டியிருக்காங்க. அதுவும் அந்த செங்கல் கலரோட வந்து ஒத்து போகுது. அதை பார்க்கறதுக்கு வந்து டக்குன்னு தெரியல, ஆனால் பார்த்தா வந்து அட்ராக்ட் ஆகுது. இந்த மாதிரி கலை வடிவங்கள் பலது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து குறிக்குது. இது வந்து வரலி அப்படின்னாலே வந்து ஒரு ட்ரைபல் ஆர்ட். இது அவங்களுடைய வாழ்க்கை முறையை வந்து குறிக்குது. ஸோ அதை அவங்க என்ட்ரன்ஸ்லேயே வந்து பண்ணியிருக்காங்க. வீட்டோட முன் சுவர்ல வந்து ஒரு ஜாலி ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த செங்கலை வந்து சரிச்சு வச்சு. எனக்கு இப்போ இங்கே நிற்கும் போதே தெரியுது நல்ல காற்று அடிக்குது. ஸோ அதனால தான் அவங்க பிளான் பண்ணி அந்த ஜாலி ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்ல காற்று உள்ள வரணும் அப்படின்ட்டுன்னு. இந்த வீட்டோட பெரிய ஹால். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பழமையான ஆன்டிக் பொருட்கள் நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் எங்க வாங்குனீங்க அப்படின்னு கேட்கும்போது எதையுமே நான் வாங்கலை, என்கிட்ட ஆல்ரெடி முன்னாடி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து என் தாத்தா பாட்டிட்ட நிறைய இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு முன்னாடிலாம் நம்ம பழைய வீட்டில இருந்து புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகும்போது அந்த பழைய வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் அங்கேயே வந்து நம்ம வித்துருவோம். வித்துட்டு புது வீட்டுக்கு புதுசாக வாங்கி வைப்போம். ஆனால் இப்போ பாருங்க, அந்த பழசுக்கு மவுஸ் வந்து அதிகமாயிடுச்சு. அது பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்கு. ஸோ அதனால நிறைய பேர் வந்து இது அதை பற்றி கேட்குறாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க. வீட்டுக்கு யாராவது வந்தால் கூட ஒரு பழைய பொருள் இருந்தால் இது எப்படி பண்ணீங்க, அப்படி இதை எங்கே வாங்கினீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்காக நம்ம வந்து விற்காமல் இருந்திருக்கலாமோன்னு வந்து கண்டிப்பாக பல பேருக்கு தோணும். ஒரு விஷயத்துல கிளியரா இருந்திருக்காங்க. என்னன்னா, ஒரு சைடு சுவரை மட்டும் நம்ம ஃப்ரீயாக விடணும், மற்ற எல்லா சைடு சுவர்லேயும் வந்து ஓப்பனிங் இருக்கணும் அப்படின்ட்டுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா அது வீட்டுக்குள்ளேருந்து வர வழி, வெளியே இருந்தும் இந்த பெட்ரூம்குள்ளே வர்றதுக்கு ஒரு வழி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஜன்னலும் வச்சுருக்காங்க. இதை பாருங்க, இதுக்கு பேர் வந்து பே விண்டோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இது பார்க்கறதுக்கு புதுசாக இருக்கே நினச்சிங்கன்னா வந்து இது புதுசு கிடையாது. இது வந்து பல அரண்மனைகளில் பார்க்க முடியும். நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற பத்மநாப அரண்மனைக்கு வந்தீங்கன்னா அங்கே கூட வந்து இந்த மாதிரி பார்க்க முடியும். அங்கே என்னென்னா இந்த மாதிரி பே விண்டோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த காற்று வர்றது கேப் வச்சுருப்பாங்க. அங்கே எக்ஸ்பிளைன் பண்ண ஆள் இருப்பாங்க. அவங்க கேட்டால் வந்து நேச்சுரல் ஏசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கீழேருந்து ஒரு காற்று வந்து நல்ல குளிர்ச்சியாக வரும். இந்த சுவரை பாருங்க, இதுவுமே வந்து அந்த கல்லும் செங்கலும் அந்த மிக்ஸான சுவர் தான். ஆனால் இதில் வந்து பிளாஸ்டரிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து சுண்ணாம்பு வச்சு தான் வந்து அவங்க பூசியிருக்காங்க. மொத்தம் 3 வகையான லேயர் இருக்குது. இதில் முதல் லேயர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு முறை சலிக்கப்பட்ட மண்ணோட சுண்ணாம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து அவங்க வந்து பிளாஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அது காஞ்சதுக்கப்புறம் 2வது லேயர் வந்து 2 அல்ல 3 முறை வந்து நல்லா சலிச்ச அந்த நல்ல ஃபைனான மண்ணோட சுண்ணாம்பு சேர்த்து வந்து பிளாஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அந்த 3வது லேயர் அந்த ஃபினிஷிங் டச் அப்படிங்கிறது வந்து அவங்க ஒட்டும் தன்மை உள்ள அந்த ஜாகரி, அதாவது அந்த கருப்பட்டி, அது கூட கூகுள், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அது கூட வந்து சுண்ணாம்பு சேர்த்து வந்து அவங்க ஃபினிஷிங் லேயர் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஃபினிஷிங் லேயரில் வந்து அவங்க மண் யூஸ் பண்ணல. இந்த பிளாஸ்டரிங் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் அது வந்து பல வகையாக நம்ம வந்து பண்ணலாம். இந்த வீடு சிமெண்ட் வந்து உள்ள யூஸ் பண்ணல, முழுக்க முழுக்க நேச்சுரல் மெட்டீரியல்ஸில் தான் வந்து அவங்க அந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அதனால் வெளியே இருக்கிற டெம்பரேச்சரோட வீட்டுக்குள்ளே 7 டிகிரி வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இயற்கை சார்ந்து வீடு கட்டும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். இந்த வீட்டில் அது முழுமையாகவே வந்து அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த ஹாலில் இத்தனை சோஃபா இருந்தும் இங்கேயும் ஒரு பே விண்டோ வச்சுருக்காங்க, அதே கேண்டிலிவர் சப்போர்ட்டோட. இந்த வீட்டில் பில்லர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செங்கல்லையோ இல்லை கல்லையோ வந்து வைக்கல, மரத்தில் தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த மரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு யூஸ்வலாக எல்லாருமே வந்து டீக் மரத்தில் தான் வந்து வேலை செஞ்சு பழகிருக்காங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அவங்க டீக் மரத்தை வீட்டோட முன்கதவுக்கும் ஜன்னலுக்கும் மட்டும்தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மற்றபடி அந்த ரூஃபிங் சப்போர்ட்டுக்கும் சரி, இந்த காலமும் சரி, இது எல்லாமே அவங்க லோக்கல் பிரீட் டிம்பர்ஸ், அதாவது அந்த ஊர்ல விளையிற லோக்கல் பிரீடா இருக்கிற மரங்களை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மரத்தோட பேரு வந்து மட்டி அப்படிங்கிற ஒரு பிரீடு. இதை பொறுத்த வரைக்கும் இது டீக் மாதிரியே ஸ்ட்ராங்கானது தான். இப்போ டீக் மரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு கியூபிக் ஃபீட் வந்து 5000 ரூபா ஆகும். அதே இது இந்த மட்டி அப்படிங்கிற இந்த லோக்கல் டிம்பர் வந்து ஒரு கியூபிக் ஃபீட் வந்து 1000 ரூபா தான். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டீக் யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்து இது வந்து 5 மடங்கு விலை அதிகமாக இருக்கும். அவங்க அழகா வந்து லோக்கல் டிம்பர் யூஸ் பண்ணி வந்து விலையை கட்டுப்படுத்தியிருக்காங்க. இந்த வீட்டோட ஆர்கிடெக்ட் மலக் சிங் அப்படிங்கிறவர் வந்து லாரி பேக்கர்கிட்ட வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த லாரி பேக்கரோட கான்செப்ட் தான் நம்ம எந்த இடத்துல வீடு கட்டுறோமோ அது பக்கத்தில் இருந்து பொருட்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரே வந்து ஒரு கெஸ்ட் ரூம் மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த கிங் சைஸ் பெட்டு, அப்புறம் நிறைய சோஃபாஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா அயனி அப்படிங்கிற ஒரு மர வகையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அயனி அப்படிங்கிறது இவங்க லோக்கல் டிம்பர்ஸ் என்னதான் யூஸ் பண்ணாலும் அந்த லோக்கல் டிம்பர்ஸ் எல்லாமே வந்து அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க டெஸ்ட் பண்ணும்போது இந்த அயனி அப்படிங்கிற மரம் வந்து நல்லா ஹார்டாக இருந்திருக்கு. ஸோ இது அந்த லோடை கண்டிப்பாக தாங்கும் நம்பிக்கையில் வந்து அவங்க அந்த அயனி மரத்தை வச்சு அவங்க ஃப்ளோரிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருக்காரு ஆர்கிடெக்ட். ஸோ அதில் இதுவும் ஒன்று. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு பால்கனி, நல்ல வியூ. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரூஃபிங் பார்த்தீங்கன்னா 2 விதமாக பண்ணியிருக்காங்க. அதில் இந்த பால்கனியில் பாருங்கள், இது வெளி இடம். ஸோ இங்கே வந்து அவங்க வந்து டைரெக்டாகவே பங்களூ டைல்ஸை வந்து போட்டாங்க, அந்த மர ஒர்க்கை வச்சு ஃப்ரேம் பண்ணி. அதே இது உள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த ஏரியாவில் கிடச்ச வந்து ஒரு வுட், ரொம்ப லைட் வுட்டாக இருந்திருக்கு. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே சீலிங்க்கு அந்த வுட்டை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வெளியேனால நமக்கு பிரச்சனை இல்லை. அதே வீட்டுக்குள்ளே அப்படிங்கும்போது நமக்கு வந்து வாட்டர் லீக்கேஜ்லாம் ஆனால் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதில் வந்து கெஸ்ட் ரூம் மாதிரி வந்து பெட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அவங்க அந்த லைட் வுட்டை வச்சு சீலிங் பண்ணனால இப்போ தண்ணி லீக் ஆனால் கூட அது ஆகாது. இன்கேஸ் ஆனால் கூட வந்து கீழே வந்து வடியாது. ஸோ அப்படியே வந்து கலெக்ட் ஆகி அந்த எட்ஜுக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி இந்த வீடு கட்டும்போதே நிறைய விஷயங்கள் திட்டமிட்டு வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க இடமும் இந்த வீட்டை வந்து இன்னும் அழகாக காட்டுதுன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா எங்கேருந்து பார்த்தாலும் நல்ல வியூ இருக்குது. இந்த வீட்டோட கிச்சன் நல்ல பெருசாக ஸ்பேஷியஸாக இருக்குது. இது ஏன் ஸ்பேஷியஸாக பெருசாக வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து ஒர்க் ஏரியாவை வந்து அவங்க சேர்த்தே வந்து வச்சுட்டாங்க. இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வச்சுருக்காங்க. இந்த காமன் டாய்லெட்டுக்கு வந்து ஃப்ளோரிங் வந்து செராமிக் டைல் தான் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து வாஷ் பேஷின் தான் வந்து ஒரு சூப்பர் விஷயம். இந்த வீடு முழுக்கவே வந்து இந்த வாஷ் பேஷினுக்கு அவங்க இந்த மாதிரி ஒரு பித்தளை பாத்திரத்தை தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட ஆல்ரெடி இருந்தது, நம்மளாம் வந்து புது வீடு வந்தால் கொடுத்துருப்போம். இவங்க என்னென்னா அதை வந்து இந்த மாதிரி இனோவேட்டிவாக யூஸ் பண்ணிட்டாங்க. ரீயூஸ்டு பில்லரும் இருக்குது. அதை பார்த்தாலே தெரியுது ரொம்ப பழசு அப்படின்ட்டுன்னு. ஏன்னா இந்த அளவு நுட்பமான வேலைப்பாடுகள்லாம் வந்து இப்போ பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ மிஷின் கட்டிங்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணவே முடியாதுன்னு தான் சொல்லணும். இந்த வீட்டில் நிறைய பழமையான பொருட்கள் இருக்குது. அதில் இந்த பில்லரும் வந்து இன்னும் அழகு சேர்க்குதுன்னு தான் சொல்லணும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபஸ்ட்டு இந்த ஊஞ்சல் மட்டும் தான் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் வந்த நிறைய கெஸ்ட்டு வந்து இயல்பாகவே அவங்களுக்கு இந்த இடம் பிடிச்சி போய் அப்புறம் நிறைய வந்து சேர் போட்டிருக்காங்க. அப்படியே அடுத்த கட்டமாக வந்து இங்கே ஒரு டைனிங் டேபிளும் போட்டாங்க. இங்கே இந்த வியூவை ரசிச்சுட்டே வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டுன்னு. இந்த வீட்டோட அழகே வந்து இந்த இடம் தான் சொல்லணும். அதில் வந்து இந்த நேச்சுரலான இந்த ஸ்லோப்பை அவங்க எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் மினிமமாக ஒரு லெவல் பண்ணி இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டு கட்டிடத்துக்கு தேவையான மண், அதுலேயும் முக்கியமாக அந்த மட் மோட்டார், அந்த மண் கலவைக்கு வந்து இந்த மனையிலிருந்து தான் அவங்க மண் எடுத்துருக்காங்க. அந்த மண் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த இடம் வந்து பள்ளமாயிருக்கு. ஒன்றும் இல்லை, அதை சுற்றி வந்து ஒரு கல் அடுக்கு கட்டிட்டு அதில் வந்து ஒரு தார்பால் ஷீட் போட்டு அதை வந்து குளமாக்கிட்டாங்க. இப்போ அது வந்து லில்லி பாண்டாக இருக்குது. ஸோ அந்த இயற்கை சார்ந்து வீடு கட்டும்போது இந்த மாதிரி இவங்க ஒரு குளமும் வெட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஓவராலாக இந்த வீட்டோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் 3500, ஆன செலவு 60 லட்ச ரூபா. இந்த வீட்டை பற்றி சொல்லணும்னா, இந்த வீடு இயற்கையாக அந்த இடம் எப்படி இருந்துச்சோ அதை மினிமமாக லெவல் பண்ணி அழகாக இயற்கையை தொந்தரவு பண்ணாமல் இயற்கையோட ஒன்றி இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க.